Hi dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் உங்க எல்லாருக்கும் இனிய நாளாவே அமையும். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா பேர்ட்ஸ்க்கு வரக்கூடிய சுக்கா நோயை எப்படி தீர்க்கிறது, சுக்கா நோய் வந்துச்சுன்னா அதோட அறிகுறி என்ன, அது எதால வருது, இதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். தென் நிறைய பேர் பேர்ட்ஸ்ல எவ்வளவு சம்பாதிக்கலாம் அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. எடுத்த உடனே பெரிய பேர்ட்ஸை போடலாமா அந்த மாதிரிலாம். நம்ம எப்படி சின்ன வயசுலேருந்து வளர்ந்தோம், ஒரு ஸ்கூல் அதுக்கப்புறம் காலேஜ் அந்த மாதிரி தானே போனோம். அதே மாதிரி பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சின்ன பேர்ட்ஸ்லேருந்து வாங்க. ஃபஸ்ட்டு பஜ்ஜீஸ் வாங்குங்க. பஜ்ஜீஸ் வாங்கி அது உங்களுக்கு செட் ஆகுதான்னு பாருங்கள். அது செட் ஆனதுக்கப்புறம் ஃபின்ச்சஸ் போங்க. நான் ஆல்ரெடி வீடியோலேயே சொல்லியிருக்கேன். தென் காக்டெயில் ஆர் ஆஃப்ரிக்கன் லவ்பர்ட்ஸ் போகலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வாங்க. யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க இந்த பேர்டை போட்ட உடனே சம்பாதிக்கலாம், அந்த மாதிரிலாம் போகாதீங்க. உங்களால் முடியாதுன்னா நான் சொல்லலை, கண்டிப்பாக உங்களால் முடியும். பொறுமையாக செய்யுங்க. யாரோ ஒருத்தவங்க தூண்டுற ஆசையால் பேர்ட்ஸ் விலையேறிடும், சீக்கிரமாக வாங்குங்க, வாங்கி ட்ரேட் பண்ணலாம். இது ஹேண்ட் ஃபீட் பண்ண தெரியாமலே உங்களுக்கு ஹேண்ட் ஃபீட் பண்ணு, இந்த மண்ணை மிக்ஸு சர்லாக் கொடுத்தாலே போதும், ஹேண்ட் ஃபீட் பண்ணாலே போதும், நல்லா காசு சம்பாதிக்கலாம் அப்படி இப்படின்ட்டு உங்களுக்கு ஆசைலாம் காட்டி உங்களை அவங்க கிட்ட இருக்கிற பேர்ட்ஸை தள்ளி விட்ருவாங்க. அதுவும் இந்த லாக்டவுனில் ப்ரைஸஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த லாக்டவுனில் பேர்ட்ஸை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்குறது பெட்ரு. கண்டிப்பாக எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல ஒரு ஏவி கல்ச்சரிஸ்டாக வாங்க. இந்த ஹாபியை நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போனோம். அதை விட்டுட்டு பணம்ன்ற நோக்கத்தோடு போனோன்னா கண்டிப்பாக இதில் ஃபெயிலியர்ன்ற ஒரு மெத்தட் தான் வரும். நம்ம பணம் இல்லாமல் கண்டிப்பாக இதில் மணி கெயின் ஆகும். ஆனால் பொறுமை அதிகமாக தேவை. ஸோ பேர்ட்ஸ்ன்றதை நல்லா லேர்ன் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து பறவை பக்கத்தில் உட்காந்து லேர்ன் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு 2 to 3 hours சேர் போட்டு லேர்ன் பண்ணி பாருங்களா. ஒரு நாளும் ஒரு வித்தியாசமான செயலை அந்த பறவை செய்யும். ஓகே, ஆல்ரெடி கமெண்ட் ஒருத்தர் கொடுத்துருந்தாரு, ரொம்ப நேரம் உங்க மூஞ்சை காட்டாதீங்க, போர் அடிக்குது. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ், போர் அடிக்குதுன்னா சொல்லுங்க. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. கண்டிப்பாக நான் ஃபேஸை காட்டி தான் இன்ட்ரோ கொடுப்பேன். ஓகே, இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹை டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேரில் இருக்கக்கூடிய இந்த பைடு ஃபீமேல் தான் இப்போ சுக்கால பாதிக்கப்பட்டிருக்கு. எதால் சுக்கால பாதிக்கப்பட்டது அது எல்லாமே ஃபுல்லாகவே நம்ம பார்க்கலாம். 5 eggs வச்சுருந்துச்சு. நான் கூட எக் பைண்டிங்னு நினச்சிட்டேன் பேர்டு கீழே இருக்கும்போது. ஆக்சுவலாக இங்கே என்ன நடந்ததுன்னா, மேல் என்ன அந்த க்ரீன் பீச் மேல் என்ன பண்ணிச்சுன்னா அந்த ஃபீமேலை நல்லா அடித்து ஃபிசிக்கல் வூண்ட் பண்ணி, ப்ளஸ் அது இன்குபேஷனில் இருக்கும்போது நல்லா மேட்டிங்க்கு இது பண்ணி அதை சரியாக சாப்பிட விடாமல் இது பண்ணதால் பார்த்திங்கன்னா 3 days-ஆக அந்த ஃபீமேல் சாப்பிடல. அதனால் அதுக்கு சுக்கா நோய் வந்துடுச்சு. சுக்கா நோய் வந்தால் பறவை எப்படி இருக்குன்னா அதோட நெஞ்சு நல்லா வத்தி போயிருக்கும். அதால் தீனி தானாக சாப்பிட முடியாது. நாம் தான் ஹேண்ட் ஃபீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு சுக்கா நோய் எதால் வருது அதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். முதல்ல டிசீஸே இல்லாத ஒரு சுக்கா நோய் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா மேல் நியூட்ரிஷன்னு சொல்லுவாங்க. அதாவது அதுக்கு தகுந்த சத்து இல்லாதால, அப்படி இல்லைன்னா போதிய சூரிய வெளிச்சம் இந்த மாதிரி இல்லாதால கூட சுக்கா நோய் வரும். அதுக்கப்புறம் இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினையை அடிக்கடி புடைச்சி வைப்போம். புடைச்சி வைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த பாத்ரூம்ஸ் அதெல்லாம் சில சமயம் இதுங்க கன்சியூம் பண்ணுறதால இதால் கூட சுக்கா நோய் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது மேல் நியூட்ரிஷனால் வர்றது. இதுக்கு தீர்வு என்னன்ட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இன்னும் சில ரீசனால் சுக்கா நோய் வருது, அதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். வேறு என்ன ரீசனால் சுக்கா நோய் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், இல்லைனா அதுக்கு குடல் புழு, அப்படி இல்லைனா வேறு ஏதாவது ரீசன் இருந்தாலும் இந்த மாதிரி சுக்கா நோய் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு கிளினிக்கல் எவாலுவேஷன் பண்ணி தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஏன்னா ஆன்டிபயோட்டிக் நம்ம தேவையே இல்லாமல் கொடுக்கக்கூடாது. என்னன்னே தெரியாமல் ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்து பேர்டு ரெக்கவர் ஆகிடும். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் ஆர்கன் ஃபெயிலியர் அந்த பேர்டு இறந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன ரீசன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மெடிசன் கொடுக்கணும். எனக்கு இங்கே கிளியராக தெரியும் பேர்டு இந்த மேலோட
பிரச்சனையால் தான், மேல் வந்து டிஸ்டர்ப் பண்ணி அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சரியாக சாப்பிட விடாமல் பண்ணதால தான் வந்து இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து கரெக்டாக அதை புரிஞ்சு வச்சுக்கிறதால அதுக்கு வந்து தேவையான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறேன். அதை வந்து இந்த வீடியோவில் நான் பார்ப்போம். அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் கேஜை வந்து ரெகுலராக வந்து க்ளீன் பண்ணுங்கள். உள்ளே இருக்கக்கூடிய அந்த பூர்ணம் பூத்து போனால் ஃபுட்டுலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து கேஜை வந்து நல்ல ஹைஜீனிக் கண்டிஷனில் வந்து வச்சுருக்கணும். அன்ஹைஜீனிக்காக வச்சுருக்கக்கூடாது. அதாவது கேஜை குப்பையாக போட்டு வச்சுருக்கக்கூடாது. கண்டதையும் அங்கே இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு அதால் கூட சுக்கான் நோய் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பறவைகளுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து அடிக்கடி வந்து டிவார்ம் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. அதுக்கு தேவையான ஃபுட்டை வந்து ப்ராப்பராக கொடுங்க. நேச்சுரலாகவே நிறைய இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க. ஏன்னா வந்து டிவார்மிங் வந்து தேவையில்லாமல் கொடுக்க எந்த ஒரு மெடிசன்ஸும் வந்து தேவையே இல்லாமல் பேர்ட்ஸ்க்கு வந்து திணிக்காதீங்க. இந்த சுக்கா நோய் வரும்போது எப்படி இருக்குன்னா வெயிட் லாஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து சுத்தமாக தீனி எடுக்காமல் அதோட நெஞ்சு எலும்புலாம் நல்லா வத்தி போய் அதுக்கப்புறம் இறப்பு. இதுதான் வந்து இந்த சுக்கா நோய். வாங்க, சுக்கா நோய் வந்து மேல் நியூட்ரிஷனாலேயோ இல்லை சரியாக சாப்பிடாம இருந்துச்சுன்னா அதை வந்து எப்படி ரெக்கவர் பண்ணுறதுன்ட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த பறவை தான் இப்போ சுக்கா நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து நிறைய சிக்ஸ் வந்து இது வந்து கொடுத்துருக்கு நமக்கு. அதெல்லாம் பற்றி வந்து நம்ம இப்போ பேச தேவையில்லை. ஃபஸ்ட்டு என்னோடய நோக்கம் வந்து இந்த பேர்டை வந்து எப்படியாவது சேவ் பண்ணணும். அதுக்கு வந்து நான் வந்து இதுக்கு ஹேண்ட் ஃபீட் பண்ண போகிறேன். ஏன்னா பேர்டு வந்து சரியாக சாப்பிடல 3 நாளாக. ஃபஸ்ட்டு வந்து எந்த ஒரு ஆகாரத்தை வந்து நம்ம பறவைகளுக்கு கொடுத்தாலும் அதுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது சரியாயிடும். அதனால் ஃபஸ்ட்டு ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா வந்து இதில் வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு அது கூட வந்து சுட தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சுட தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 36லேருந்து 40 டிகிரி செல்சியஸ்க்கு வந்து இதை வந்து நல்லா கலக்கிறேன். கலக்கிறதுக்கு அப்புறம் ஜிங்கோவிட் ட்ராப்ஸ். இது எதுக்குன்னா இது ஒரு மல்டிவிட்டமின் ட்ராப்ஸு. இது வந்து 2 சொட்டு மட்டும் போட்டுக்கோங்க. இது வந்து அந்த பறவைக்கு வந்து இந்த டைமில் எனர்ஜி கொடுக்கும். பாருங்கள் பேர்டு வந்து எவ்வளோ வீக்காக இருக்குது. ஏன்னா இந்த பேர்டு வந்து நான் பிடிக்கும் போதே நல்லா கடிக்கும். ஏன்னா ஃபீமேல் பேர்டு. நெஞ்சு எலும்பு பாருங்கள் நல்லாவே வத்தி போயிருக்கு. ப்ளஸ் வந்து இதுக்கு வந்து ஃபிசிக்கல் இன்ஜுரியும் இருக்குது. அதுக்கு வந்து நான் மஞ்சள் அப்ளை பண்ணேன். மஞ்சளே போதும் பேசிக்காக ஃபிசிக்கல் இன்ஜுரியை பொறுத்த வரைக்கும். பேர்டை பாருங்கள் அதால் சரியாக நடக்கக்கூட முடியல. ப்ளஸ் ஃபிசிக்கல் இன்ஜுரி இருக்கிறதால தான் இவ்வளோ இதுவாக இருக்குது. நாம் வந்து இந்த பேர்டை வந்து கண்டிப்பாக வந்து எப்படியாவது சேவ் பண்ண ட்ரை பண்ணணும். கண்டிப்பாக வந்து கேரண்டின்றது கொடுக்க முடியாது. ஆனால் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் சேவ் பண்ணுவேன். எனக்கு எவ்வளோ தான் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் அது ஒரு பீச் ஃபேஸ்ட்டாக இருந்தாலோ இல்லை ஒரு பஜ்ஜிஸாக இருந்தாலும் ஒரு ஃபின்ச்சஸாக இருந்தாலும் எந்த பேர்டாக இருந்தாலும் நான் வந்து கண்டிப்பாக சேவ் பண்ணி தான் ஆவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். என் முயற்சியை வந்து நான் கண்டிப்பாக விடவே மாட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த பேர்டுக்கு வந்து நம்ம ஃபீட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் சிரிஞ்சில் ஃபீட் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து சிரிஞ்சில் வந்து அது சரியாக வாங்கலை. ஸோ வந்து ஸ்பூன் ஃபீடிங் ட்ரை பண்ணுறேன். ஸ்பூன் ஃபீடிங்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக வாங்குது. பேர்டை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிடாதீங்க. அப்படி இது இல்லைன்னா சர்ஜரிக்கல் டியூப் சம்திங் வந்து மெடிக்கலில் கிடைக்கும். அது மூலயமா வந்து க்ராப் ஃபீடிங் வந்து நீங்கள் பண்ணிவிடுங்க. பொறுமையாக பண்ணுங்கள். பேர்டை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அழுத்தி பண்ணாதீங்க. நான் ஸ்பூன் ஃபீட் பண்ணும்போதே வந்து பொறுமையாக தான் பண்ணுறேன். நான் என்னோடய ஹேண்டிலிங் பார்த்தேன். ஏன்னா என் கை வந்து கொஞ்சம் சாஃப்டான கை. அதான் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதால என் கை வந்து ரொம்ப சாஃப்ட்டு. ஸோ அதனால் நான் ஹேண்டில் பண்ணும்போது அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீட் கொடுங்க. ஒரே நேரத்தில் அதிகமாக கொடுத்துடாதீங்க. ஏன்னா வந்து ஆஸ்பிரேஷன் என்ற ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்க. அதையும் நாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து தான் வந்து இந்த பேர்டுக்கு வந்து பொறுமையாக ஃபீட் பண்ணுங்கள். அழகாக வந்து வாங்கும். ஒரு 2 ml or 3 ml எடுத்தால் கூட போதும். நம்ம வந்து ஒரு 5 times ஆஃப் ஃபீடு வந்து கொடுத்து ஃபீடிங்கோட கன்சிஸ்டன்சியை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஜிங்கோவிட் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் கொடுப்பேன், 2 ட்ராப்ஸு. ஏன்னா வந்து கண்டினியூஸாக கொடுக்கக்கூடாது. அதுவும் வந்து ஒரு ஆர்கன் ஃபெயிலியர் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அதுவும் ஒரு சப்ளிமெண்ட் தானே. ஸோ வந்து அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சுக்காவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ணாலே போதும். அதாவது
மேல் நியூட்ரிஷனால் வரக்கூடிய சுக்கா வந்து மேக்ஸிமம் வந்து இதுக்கு ஒரு 10 days கிட்ட டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போடுவோம். மேக்ஸிமம் வந்து பேர்ட்ஸோட கேஜை வந்து எப்பயுமே க்ளீனாக வச்சுருங்க. அதுக்கு தான் நான் எப்பயுமே சொல்கிறது, சூரிய வெளிச்சம் எல்லாமே தேவை. ஒரு நாள் போல் இருக்காது. நான் வந்து பேர்ட்ஸை வந்து ரெகுலராக வந்து வெளியே இருந்து தான் பார்க்குறேன்னு சொன்னல, அதனால தான் வந்து என்னால் உடனே வந்து இது பண்ண முடியல. இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சீக்கிரமாக தான் பார்த்துட்டேன். இப்போ கொஞ்சம் நேற்றோட இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்களும் கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க இந்த பேர்டு வந்து சேவ் ஆகணுன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் lovebirds farm யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஹெலிகாப்டரோட சிக்ஸை வந்து பார்ப்போம். ஏன்னா வந்து இந்த வீடியோ கொஞ்சம் முக்கியமாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ போட்டுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.